ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டென்மார்க்கில் ஸ்னோ ஸ்டார்ம். இந்த வார்னிங் வந்தப்போ மணி ஒரு 2 மணி பக்கத்தில் இருக்கும். நான் ஆஃபீஸில் வேறு இருந்தேன். 15 வருஷத்துக்கு அப்புறம் டென்மார்க்கில் வந்து இந்த அளவுக்கு ஸ்னோஃபால். நான் வந்து இங்கே 10 வருஷம் மேலே இருக்கேன். இந்த மாதிரி ஸ்னோஃபால் வந்து நான் பார்த்ததே இல்லை. மெசேஜ் வந்த உடனே ஆஃபீஸில் அப்படியே விண்டோ வழியாக வெளியே பார்த்தா அவ்வளோ ஸ்னோஃபால் வந்துட்டு இருந்தது. மெயினாக காற்றும் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. சுற்றி பார்த்தா எல்லாரும் ஆஃபீஸ் விட்டு கிளம்பிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி பார்த்து எங்களுக்கு ஒரு ஈவெண்ட் செலிப்ரேஷன் இருந்தது. வந்து 3:30 மணிக்கு முடிஞ்சனால அது வரைக்கும் என்னால் ஆஃபீஸ்லேருந்து கிளம்ப முடியல. 3:30 மணிக்கு வெளியே வந்தால் அப்படியே காற்று வேற அடிக்குது. காற்றோடு சேர்த்து ஸ்னோஃபாலும் அவ்வளோ அதிகமாக இருந்தது. அவசரமாக எல்லாரும் வந்து ஆஃபீஸ் விட்டு கிளம்பி போயிட்டுருந்தாங்க. நானும் வந்து சீக்கிரம் வந்து ட்ரெயின் போய் எப்படியாவது ரீச் ஆகிடணும் அப்படின்னு சொல்லி போயிட்டுருந்தேன். ஸ்னோஃபால் ஸ்டார்ட் ஆகி ஒரு மணி நேரம் பக்கத்தில் தான் இருக்கும். அதுக்குள்ளே கீழே வரும்போது அவ்வளோ ஸ்னோ இருந்தது. மெயினாக எனக்கு என்ன பெரிய பிரச்சனைனா, காலையிலேயே வந்து ட்ரெயின் எல்லாம் நிறைய கேன்சலேஷன் டிலே இருந்தது. ட்ரெயின் வேறு கேன்சல் ஆகிடுச்சுன்னா எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ரோடெல்லாம் வந்து அப்படியே ஜாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு டிராஃபிக்கை இந்த ஸ்னோனால். லக்கிலி அன்றைக்கி வந்து என்னோடய ட்ரெயின் வந்து மார்னிங் தான் கேன்சல் ஆகி அப்புறமா லேட்டாக இருந்தது. பட் ஈவினிங் நான் கிளம்பும் போது ட்ரெயின் வந்து இருந்தது. அப்படியே நடந்து போயிட்டுருக்கும் போது என்னோடய ஆஃபீஸோட பில்டிங் அந்த லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தேன். அந்த 2 டவர் பெருசாக தெரியுதுல்ல, அதுதான் என்னோடய ஆஃபீஸோட பில்டிங். அப்படியே ஃபாகில் வந்து அப்படியே ஃபுல்லு வந்து இருக்கிற இடமே தெரியாமல் எல்லாம் மறைஞ்சிருந்தது. இதை வந்து கேமராவை விட நான் வந்து அப்படியே நேரில் பார்க்கும் போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. எனக்கு எப்போவுமே ஸ்னோஃபால் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதெல்லாம் என்ஜாய் பண்ணிகிட்டே போனேன். நான் வந்து ஃபுல்லு வந்து நல்லா கவர் பண்ணியிருந்தேன். அதனால் அவ்வளோ குளிர் வந்து தெரியல எனக்கு. பட் என்னோடய ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. வாயெல்லாம் வந்து திறக்கவே முடியல. கையெல்லாம் அப்படியே கொஞ்சம் மரத்து போன மாதிரி ஆக ஆரம்பிச்சிது. அன்றைக்கி என்னோடய லக்கி டேன்னு சொல்லணும். ஏன்னா நல்லா ஆஃபீஸில் செலிப்ரேஷனில் வந்து கேக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு மெதுவாக நான் கிளம்புனேன். என்னடா ட்ரெயின் இருக்குமா இல்லையான்னு யோசிச்சிட்டே இருந்தேன். நான் படிக்கட்டில் இறங்கிட்டு தான் இருக்கேன். ட்ரெயின் வந்து ரெடியாக நின்றுது. இல்லைனா நான் குளூரில் ஒரு 10 மினிட்ஸ் நிற்கிற மாதிரி ஆயிருக்கும். ஸோ என் லக்கி டேன்னு சொல்லணும். அப்படியே ட்ரெயின் ஏறி நான் வந்து கிளம்பிட்டேன். ட்ரெயினில் விண்டோ வழியாக பெருசாக எதுவுமே வெளியே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு ஃபாகு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மழையும் வந்தது. ஸ்னோ, காற்று எல்லாம் அப்படியே சேர்ந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. இது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ட்ரெயினில் அப்படியே வந்து வெளியே அந்த ஸ்னோஃபால் பார்த்துட்டே போயிட்டு ஒரு வழியாக போய் ரீச் ஆகிட்டேன். நாளைக்கும் வந்து வெதர் செக் பண்ணால் இதே மாதிரி தான் இருந்தது. நிறைய ஹெவி ஸ்னோஃபால் போட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீக்கெண்ட் ஃபுல்லு இப்படி தான் இருக்கும். சூப்பர் மார்க்கெட்லாம் நாளைக்கு போனோன்னா கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்லேருந்தே அப்படியே வந்து மால்குள்ளே போயிடலாம். ஸோ ஆஃபீஸ்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வீட்டுக்கு போகாமல் நான் வந்து அப்படியே மால்குள்ளே வந்து போயிட்டேன். க்ராசரிலாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு என்னோடய க்ராசரிலாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு நிறையா வாங்க வேண்டியிருந்தல. மெயினாக பால், அப்புறம் ப்ரெட் அதெல்லாம் மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டேன். மால்லேருந்து வெளியே வந்து சிக்னலில் வந்து நின்றுட்டு இருந்தேன். ஸ்னோஃபால் வந்து கொஞ்சம் கூட குறையிற மாதிரி இல்லை. அப்படியே ஃபேஸில் வந்து அவ்வளோ வேகமாக ஸ்னோஃபால் வந்து அடிச்சிட்டு இருந்தது காற்றோட. இங்கேருந்து என்னோடய வீடு வந்து ஒரு 800 மீட்டர்ஸ் கூட கிடையாது. ரொம்ப பக்கம்தான். அது வரைக்கும் நடக்கிறதே வந்து கஷ்டமாக இருந்தது. ரோடெலாம் இருக்கிற இடமே தெரியல. எல்லாமே ஸ்னோவில் வந்து அப்படியே ஃபுல்லு கவர் ஆகிடுச்சு. எது சைக்கிள் ட்ராக்கு, எது வாக்கிங் ட்ராக் எதுவுமே தெரியாத அளவுக்கு என்டையர் ரோடு வந்து ஸ்னோவில் வந்து கவர் ஆகிருந்தது. ஒரு வழியாக வீட்டுக்கு போய் ரீச் ஆகிட்டேன். இன்றைக்கி வந்து நான் ஜிம்முக்கு போக மாட்டேன். ஏன்னா எல்லா நாளும் வந்து என்னோடய கேர்டேக்கர் வரமாட்டாங்க. ஸோ அதனால் வீட்டுக்கு போயிட்டு நல்லா காஃபி குடிச்சிட்டு திரும்ப வந்து நான் வெளியே ஸ்னோவில் வந்து வாக்கிங் போக கிளம்பிட்டேன். ஏன்னா கிருத்திகாவுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஸ்னோஃபால். அவளுக்கு விளாடணுன்னா ரொம்ப ஆசை. அவள் கீழே போகணும் அப்படின்னு சொன்னால் சரி வா ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பினோம். நாங்கள் கீழே இறங்கும் போதே வந்து நல்லா இருட்டாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஏரியாவில் வந்து கண்டினியூஸாக ஸ்னோ வந்து கிளியர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணோம். ஏன்னா நைட் வரைக்கும் ஃபுல்லு விடிய கிளியர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்னோமேன்லாம் அதுக்குள்ளே வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. இந்த இடம் மட்டும் இல்லை, நிறைய இடத்துல வந்து ஸ்னோமேன் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. இன்னொன்று மெயினாக என்னென்னா, இங்கே வந்து நிறைய கார் வந்து ஸ்னோவில் வந்து ஸ்டக் ஆச்சு. ஸோ பின்னாடி காரில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கெல்லாம் இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. இதை மாதிரி மாற்றி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் எந்த இடத்துலையும் இங்கே வந்து கார் வந்து ஜாம் ஆகி நிற்கலை. இது மாதிரி கார் வந்து ஸ்னோவில் மாட்டுறதெல்லாம் இதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படியே லைவாக பார்க்குறேன். நாங்கள் அப்படியே ஒரு லாங் வாக் போயிட்டு நல்லா இன்னும் ஸ்னோவை என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தோம். லாங் வாக் போயிட்டு வீட்டுக்கு வந்தால் என்னோடய பேண்ட்டெல்லாம் ஃபுல்லாக அப்படியே நனைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா மேலே மட்டும் தான் நான் ஜாக்கெட் போட்டிருந்தேன். வீட்டுக்கு வந்தோன்னே முதல்ல ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் டின்னர் வந்து சாப்பிட ஆரம்பித்தோம்.
இந்த சவுத் இண்டியன்ஸ்க்கெல்லாம் வந்து சப்பாத்தி ரொம்ப பிடிக்குமா என்னன்னு தெரியல. பட் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் நைட் வந்து டின்னர் சாப்பிட்றதுக்கு. ஸோ மோஸ்ட் ஆஃப் த டைம் நான் நைட் வந்து சப்பாத்தி தான் சாப்பிடுவேன். அதனால் டின்னர் முதல்ல சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் டே வந்து சிக்கன் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். அதனால் முன்னாடி நாளே சிக்கன் மட்டும் மேரினேட் பண்ணி வச்சுட்டா டைம் வந்து நிறைய சேவ் ஆகும். ஸோ அதனால் சிக்கன் மட்டும் மேரினேட் பண்ணிவிட்டு வேறு எதுவும் வந்து குக்கிங் வந்து முன்னாடி நாளே நான் வந்து பண்ணல. வெறும் மேரினேஷன் மட்டும் தான் பண்ணேன். நைட்டெல்லாம் விடிய விடிய வந்து ஸ்னோ வந்து கிளியர் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இங்கே எப்படின்னா கம்யூன் வந்து ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து எடுத்துக்கணும். யாராவது வந்து வலிக்கு விழுந்தாங்கன்னா கம்யூனுக்கு வந்து ஃபைன் போடுவாங்க. ஜிம்க்கு போகாத அன்னைக்கெலாம் நான் இந்த டீ வந்து குடிப்பேன். இந்த டீ வந்து தூங்குறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு டீப் ஸ்லீப் போகலாம் இந்த டீ வந்து நைட் குடித்தா. அதனால் இது வந்து நான் நிறையா நாள் வந்து குடிப்பேன். குக்கிங் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்னோடய டிஷ்வாஷர் லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த டீயோட போயிட்டு உட்காந்தேன். நைட் வந்து தூங்குறதுக்கு முன்னாடி எப்போவுமே கொஞ்சம் நேரம் எனக்கு இந்த மாதிரி காமாக தனியாக உட்காந்து யோசிக்கிறது ரொம்ப பிடிக்கும். 1 2 1 மில்லியன் தாட்ஸ் மண்டையில் ஓடும். பட் எனக்கு வந்து கொஞ்சம் நேரம் தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இது மாதிரி ரொம்ப பிடிக்கும். அதோடு நான் போயிட்டு தூங்குறதுக்கு கிளம்பிட்டேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட் வீடியோவாக தான் இருக்கும். அன்றைக்கி ரொம்பவே டயர்டாக இருந்தது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோ லாங் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சீக்கிரம் நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். அன்டில் தென் பை ஃப்ரம் புவனா.